நீங்க புது கார் எடுக்கிறீங்க அப்படின்னா, உங்க கார்ல போட வேண்டிய முக்கியமான 5 ஆக்சஸரீஸ இந்த வீடியோல பார்க்கலாம். முதல் விஷயம், உங்க கார்ல இன்பில்ட்டா வரக்கூடிய ஃப்ளோர் மேட் பார்த்தீங்க அப்படின்னா, தண்ணி ஊத்துனா நனையக்கூடிய வகையில இருக்கும். தண்ணி ஊத்தி நனைஞ்சிச்சுன்னா, அது ஸ்மெல்லு அந்த மாரிலாம் வர ஆரம்பிச்சுரும். அதனால ஒரு பிவிசி மேட் வந்து ஃபுல் மேட் போடுறது ஒரு பெட்டர் ஆப்ஷன். முடிஞ்சா 3டி மேட்ஸ் மாரிலாம் இப்ப கிடைக்குது. அத வந்து பயன்படுத்துங்க. 2வதா சீட் கவர்லயும் சேம் இதே பிரச்சனை தான். தண்ணி ஊத்துனா நனைஞ்சிரும். உங்க கார்ல இன்பில்ட்டா சீட் கவர்ஸ் இருந்துச்சு அப்படின்னா பிரச்சனையே இல்ல. அப்படி இல்லன்ற பட்சத்துல ஒரு நல்ல குவாலிட்டி சீட் கவர் வந்து பயன்படுத்துங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த நாப்பா மெட்டீரியல்ஸ்லாம் வந்து சீட் கவர் இன்னும் குவாலிட்டியாவே இருக்கும். 3வதா பார்த்தீங்க அப்படின்னா மட் ஃப்ளாப். மோஸ்ட்லி வரக்கூடிய கார்ஸ்ல மட் ஃப்ளாப் இருக்கும். ஒருவேளை இல்ல அப்படின்னா, அது டெலிவரி எடுக்கும்போதே போடுறது ரொம்பவே நல்லது. 4வதா பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சர் கிட் அண்ட் ஏர் பம்ப். அதுவும் வாங்கி வச்சுக்கிறது நல்லது. எமர்ஜென்சி சிச்சுவேஷன்ல அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். 5வதா பார்த்தீங்க அப்படின்னா, முடிஞ்ச வரைக்கும் உங்க கார்ல டேஷ் கேம் இன்ஸ்டால் பண்ண முயற்சி பண்ணுங்க. அது சம்டைம்ஸ் சிக்கலான சிச்சுவேஷன்ல அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாரி உங்க காருக்கு எலக்ட்ரானிக் ஆக்சஸரீஸ் போடுறீங்க அப்படின்னா, அந்த ஷோரூம்ல பிரிஃபர் பண்ணுங்க. அப்பதான் உங்க காரோட வாரண்டிய எந்த வகையிலயும் பாதிக்காம இருக்கும். நான் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சில ஆக்சஸரீஸ நான் ப்ராடக்ட்ல வந்து டேக் பண்ணி வைக்கிறேன். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கங்க.